அழகூரில் பூத்தவளே, என அடியோடு சாய்த்தவளே, மழையூரின் சாரலிலே என மார்போடு சேர்த்தவளே, உனை அள்ளித்தானே உயிர் நூலில் கோர்த்த, உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்ப, அழகூரில் புத்தவளே என அடியோடு சாய்த்தவளே.
நிற்கும் சோம்பலே நானோடிஞ்சி சாஞ்சிடுவேன்ிலாக நான் இருக்க நெடிலாக நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்க தமிழ் ஆனதடி நீ பிறந்தாய் அடை இத்தனை பேரழகா எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அடை இத்தனை பேரழகா எந்த சுவாசத்தில் சுவாசத்தில் நீ கலந்தாய் இனி நீ இன்றி நான் அழகா ஏதோ ஒரு மாற்றம் மாற்றம் என்னில் என்னில் ஏனோ எடையேற்றம் ஏற்றம் இதயம் தன்னில் நீ கால் முளைத்த புஷ்பம் கடல் நுரையில் செய்த சிற்பம் உன் முன்பு வந்து நின்றால் அந்த சொர்க்கம் கூட அற்பம் எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அடை இத்தனை பேரழகா வண்ண பூவெல்லாம் வாசம் வீசி பூ பூக்கும் உன்னை போல ஒன்றுக்கும் வாசம் வீச தெரியாதே கோடி கோடி வார்த்தைகள் கோர்த்து கொண்டு வந்தாலும் நீ சிணுங்கும் ஓசை போ அர்த்தம் எதிலும் கிடையாதே அழகே நீ வாய் பேச கீதம் என்பேனே சங்கீதம் என்பேனே பேசாத மௌனத்தை கவிதை என்பேனே புது கவிதை என்பேனே கடல் ஓரம் நீயும் வந்தால் புயல் வந்ததென்று அர்த்தம் நீ என்னை நீங்கி சென்றால் உயிர் நின்றதென்று அர்த்தம் எந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அடை இத்தனை பேரழகா கண்கள் ஓரத்தில் தீட்டி வைத்த மை தந்தால் ஐந்து அல்ல ஐநூறு காப்பியங்கள் உண்டாகும்
கூந்தல் ஈரத்தை தொட்டு போன காற்றைத்தான் கொஞ்ச நேரம் சுவாசித்தால் எந்த வாழ்வின் மரமாகும். அன்பே உன் இதழைத்தான் சிறைகள் என்பேனே, தனிச்சிறைகள் என்பேனே, மெலிதான இடையைத்தான் பிறைகள் என்பேனே, தேய்பிறைகள் என்பேனே. அடி அன்ன பறவை ஒன்று அன்று வாழ்ந்ததாக கேட்டேன், நான் கேட்ட அந்த ஒன்றை இன்று கண்களாலே பார்த்தேன். இந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அடை எத்தனை பேரழகா, எந்த சுவாசத்தில் சுவாசத்தில் நீ கலந்தாய் இனி நீ இன்றி நான் அழகா. ஏதோ ஒரு மாற்றம் மாற்றம் என்னில் என்னில், ஏனோ எடையேற்றம் ஏற்றம் இதயம் தன்னில், நீ கால் முளைத்த புஷ்பம் கடல் நுரையில் செய்த சிற்பம், உன் முன்பு வந்து நின்றால் அந்த சொர்க்கம் கூட அற்பம். Thank you.
இவர்களை இன்று இப்புதிய வாழ்விற்கு அழைக்கும் அன்பின் பெயரால் இந்த அன்புக்கு எதிராக நாம் குற்றங்கள் குறைகள் புரிந்த தருணங்களை நினைந்து மனமுருகி இறைவனிடமும் ஒருவர் ஒருவரிடமும் மன்னிப்பு கேட்போம். இறக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்விற்கு அழைத்து செல்வார். மிகவும் சிறிய ஆனால் ஆழமான காரணத்தை திருமண வாழ்வுக்கு அறிவிக்கிறேன்.
அதாவது கிறிஸ்து எவ்வாறு திருச்சபையை அங்கு செய்தார்கள் அதே போல் குற்றம் குறைகளை ஒருவர் ஒருவருடைய நிறைவுகளை குறைவுகளை கூடுதலாக காணப்போவதில்லை. இந்த இன்பமான தேவிழா காலம் முடியும் பொழுது நீங்கள் ஒருவரை ஒருவர் நிச்சயமாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள். ஏனென்றால் அங்குதான் கணவராக ஏற்றுக்கொள்கின்றேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாளில் நான் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். இவர்களுக்கு பிரமாணிக்கத்தின் அடையாளமாக அமைந்து ஒருவர் மீது ஒருவர் கொண்ட வாழ்க்கை
ஜான் சுதன் ஹர்ஸ்த் ஆகிய பெயரால் அனுப்பி என் அனைத்தும் பிரமாணத்திற்கு அடையாளமாக இந்த திருமாவை ஹர்ஸ்த் ஆகிய பெயரால் அனுப்பி Thank you.
அறுபத்தில்லா கேட்கல தன்னை
சின்ன சின்னதாய் குயில் வீடு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாய் நிலா சோறு. இன்பம் இன்பமாய் ஆசை மழை, எங்கள் நெஞ்சம் நெஞ்சமாய் அன்பின் இழை. ஒரே ஜதியில் ஒரே சுதியில் மூன்று இதயம் துடிக்கிறதே, மூன்று இதயம் துடிக்கிறதே. சின்ன சின்னதாய் குயில் வீடு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாய் நிலா சோறு. இன்பம் இன்பமாய் ஆசை மழை, எங்கள் நெஞ்சம் நெஞ்சமாய் அன்பின் இழை. தந்தை மார்போடு மெல்ல நான் தூங்கிக் கொண்டு என் ஜென்மம் உணர்வேன். பிள்ளை பேசும் முதல் வார்த்தை இன்றும் எங்கள் காதோடு. என்ன பூஜை அறை என்பதென்ன, பெற்றெடுத்த தெய்வங்களே. பாசம் கலந்து புன்னகைத்தோ, நேசம் நிறைந்த பூ பறித்தோ. சின்ன சின்னதாய் குயில் வீடு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாய் நிலா சோறு. இன்பம் இன்பமாய் ஆசை மழை, எங்கள் நெஞ்சம் நெஞ்சமாய் அன்பின் இழை. கொஞ்சமாய் நிலா சோறு, இன்பம் இன்பமாய் ஆசை மழை, எங்கள் நெஞ்சம் நெஞ்சமாய் அன்பின் இழை. ஒரே ஜதியில் ஒரே சுதியில் மூன்று இதயம் துடிக்கிறது,
மூன்று இதயம் துடிக்கிறதே. வாசம் வீச வைத்ததாறு என் தோட்டத்தில் பூக்களை கூட பேச வைத்ததாறு. மனமேனோ மணி ஊஞ்சலாடுதே, இது நானா என கேட்க தோன்றுதே. என் சுவாசத்தில் காதலின் வாசம் வீச வைத்ததாறு என் தோட்டத்தில் பூக்களை கூட பேச வைத்ததாறு. Jesus.
வாசம் வீச வைத்ததாறு, என் தோட்டத்தில் பூக்களை கூட பேச வைத்ததாறு. மனமேனோ கேட்க தோன்றுதே, என் சுவாசத்தில் காதலின் வாசம் வீச வைத்ததாரோ, என் கோட்டத்தை பூக்களை கூட பேச வைத்ததாரோ. பார்வையிலே மனதை
மறைக்க வலியை தான் இதில் மறைக்க வசனம் நீ படிக்க. ஏ அக்கா அக்கா எலக்கா நீ அக்கா பக்கம் பாருக்கா. ஏ தாலி போரா தத்தக்கா தள்ளி போரா வித்தக்கா அட்டம் போட்டு பாடு சோக்கா. Bye.
படித்தது தேடி பார்த்தேன் அந்த இடத்திலே முந்தன் வாசனை இரவுக்குள்ளே வந்து துளியாயிறங்கி கடலாக மாறியதே எங்கேயோ உன் முகம் நான் பார்த்த ஞாபகம்
எப்போதோ உன்னுடன் நான் வாழ்ந்த ஞாபகம். உயிரே என் உயிரே, என்னவோ நடக்குதடி, அடடா இந்த நொடி வாழ்வில் இனிக்குதடி. சாமி கிட்ட தீரா
கேட்டேன். நீ பார்க்கும் பார்வை போல பூவெல்லாம் போக்க கேட்பேன். நீ நடக்கும் நிலத்தினிலும் நிம்மதி வளர்த்திடுவேன். நீ அருந்தும் நீரினிலும் தாய்மையை தந்திடுவேன்.
மறுமுறை உன்னை சந்திப்பேனா, மலர் கண்ணுக்குள்ளே வசிப்பேனா, மழை துளி எங்கே என்று கடல் காட்டுமா, வெட்கமின்றி மண்ணில் அலைவேனே, ரெக்கையின்றி விண்ணில் திரிவேனே, உயிர் எங்கே எங்கே என்று உடல் தேடுமே. பதறும் இதயம் தோண்டி எடுத்து சிதறு தேங்காய் போட்டு முடித்து உடைந்த சத்தம் உந்திடும் முன்னே, எங்கே சென்றாய், எவ்விடம் சென்றாய், என்னை காணும் போது கண்ணை பார்த்து சொல்லு, கண்ணே என் போல நீயும் காதல் கொண்டாயா, நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் சிறகுகள் முளைக்குற, நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல உள்ள வரும் மோகினியா, உனக்கு துணை ஏதும் கேட்காமல் உனதாசை அனைத்தும் நிறைவேற்ற